இங்கே ஒரு நாட்டில் முட்டை சாப்பிட்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதையும் மீறி யாராச்சும் முட்டை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை. அப்படி ஒரு இடத்துல ரகசியமாக எல்லோரும் முட்டை சாப்பிட்ருக்காங்க. அப்போ அங்கே எல்லோரும் சத்தம் போட்டு சாப்பிடும் போது அங்கே சமைச்சிட்ருக்க அந்த ஒரு பொண்ணு சத்தம் போடாமல் சாப்பிடுங்கன்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பெல் அடிக்குது. யாருன்னு பார்த்தா அங்கே ஆட்சி பண்ணுற இந்த ஊரில் கோழிங்க தான் ஆட்சி பண்ணிகிட்ருக்கு. அப்போ அந்த கோழிங்க எல்லோரும் முட்டை சாப்பிட்றத பார்த்து ரொம்ப கோவப்பட்டு இந்த மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது எல்லாம் பயப்படுறாங்க. அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் தூக்கு தண்டனைன்னு சொல்லுது. அப்போ அங்கே இருக்க ஒரு மொட்டையாக இருக்க ஒருத்தர் வயசானவர் இன்னைக்கு நம்ம செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு முட்டையை எல்லாரும் ரொம்ப மிச்சம் வைக்காமல் பச்சை முட்டைன்னு கூட பார்க்காம எல்லாம் வெறிகொண்டு சாப்பிட்றாங்க. அப்போ அந்த கோழி டென்ஷனாக என் குஞ்சுங்களுக்குலாம் எப்படி ஆகுதுன்னு அந்த செஃப் கிட்ட எல்லாம் ஒன்றாலன்றாங்க. அப்போ அந்த செஃப் கண்டுபிடிக்கிறாங்க எல்லாம் கனவு பார்த்தா. சப்ஸ்கிரைப்.